சார் ட்ரெயின் எப்பதான் சார் வரும்? 30 நிமிஷம் முன்னாடியே வந்திருக்கணும். ட்ரெயின் டிலேப்பா, 4 மணி நேரம் ஆகும். காட்பாடி பக்கத்தில் ஏதோ மரம் விழுந்துருச்சான். 4 ஹவரா? சார் எனக்கு டிக்கெட் ரீஃபண்ட் பண்ணுங்க. இது என்ன படம் டிக்கெட்டா? ரீஃபண்ட்லாம் கிடைக்காது. சார் எனக்கு ரூல்ஸ் தெரியும். கன்ஃபார்ம் ஆன இல்லை ஆர்ஏசி இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு 3 ஹவருக்கு மேலே ட்ரெயின் டிலே ஆச்சுன்னா ஃபுல் ரீஃபண்ட் வாங்க எலிஜிபிலிட்டி இருக்குது. நாங்கள் லேட்டாக போக விரும்பாத வரைக்கும். மக்களே, ரீஃபண்ட் வாங்குறது எப்படின்றது நான் சொல்கிறேன். நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிடிஆர் டிக்கெட் டெபாசிட் ரெசிப்டை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும் ட்ரெயின் டிபார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. இல்லைனா நீங்கள் கவுண்டரில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேனுவலாக போய் கேன்சல் பண்ணிக்கலாம் டிபார்ச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ டிடிஆர் ஃபைல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா IRCTC வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு மை அக்கௌண்ட் மை டிரான்சாக்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் டிடிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட பிஎன்ஆர் நம்பர் கொடுத்துட்டு ஏன் ட்ரெயின் 3 ஹவருக்கு மேலே டிலே ஆச்சுன்ற ரீசனையும் நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான டிக்கெட் ரீஃபண்ட் ஆயிடும். இந்த ரீஃபண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணீங்கல்ல அந்த அக்கௌண்ட்டுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிடும். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இது எல்லாமே ட்ரெயின் டிபார்ச்சருக்கு முன்னாடி பண்ணணும். டிடிஆர் அப்படியே க்ரோ தமிழை ஃபாலோ பண்ண சொல்லிடுங்க. க்ரோ தமிழை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.